அது நார் வேறு இல்ல. என்ன வேறு விட்டுருக்கு தம்பி? களை விட்டு என்ன அது கூடி பூத்தா அதுல நார் முளை போய் மாமி வரதுக்குள்ள வேண்டும். ஏன் பாப்பாஜி இவ்வளவு பயப்பட்டீங்க? பாப்பாஜி மாதிரி தைரியமா இருங்க. Take the next right, then your destination will be on the left. நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு போயிடணும்னா அவங்க மேல மாட்டிட்டு இருக்கல எல்லாம் அவுக்கணும்னா நீ என்ன இப்படி போட்டு வச்சுக்கணும். இவரை கூப்பிட்டு வந்தேன். டங்கு டங்குன்னு கீழே இறங்க. அதுக்கு தான் நான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன். பயமா இருக்கும். தண்ணியை பாரு, தண்ணியை பாரு, பாப்பா தேண்டி சந்திரமுகியை பாரு. குளிக்க முடியாது. நடந்து போனதான் ரிட்டர்ன் வந்துரும். ஏன் ஒண்ணுமே இல்லையா? வரேங்க்கா வரேங்க்கா. கும்மடி எடுக்கல எடுக்கல. தின்பண்டத்தை கையில் எடுக்காதீங்க. அப்போ இறங்கும் போது நான் எடுத்துட்டு வரேன். நான் பார்த்து ஐடியா வண்டியில் வச்சு அப்புறமா எடுத்துட்டு வரேன். அங்கே போட்டால் எல்லாம் வந்து அப்படியா இருக்குல்ல. பாவம் சாப்பாடு குடியா இருக்குமா. என் மாப்பிள்ள அவனை அந்த பிஸ்கெட்டையும் போட்டு வந்தாரு. எல்லாம் இருக்கு. இவங்க வராங்க கட்டையக்கா. எடுத்துட்டு வாழ செல்ல குச்சி.
பழகும் போல இருக்கு. பூ நல்லா இருக்கும். மடன்னு 2 செட்டு சோறாதான் வாத்து தின்றோம் சீக்கிரமா. கோழியை விட வாத்து நல்லா பழுகுமா பாப்பா? மரட்டா இருக்குமா? ஏதோ பண்ணுதா அடிச்சு விட்டுரும் போல. மொரட்டு தூங்குது பேபி. உன்னை கட்டி போட்டாச்சே, நீ வர முடியாது. உன்னை கட்டி போட்டாச்சு கேட்க மாட்டேனாங்க. செஞ்சீங்க